ஓகே பிஃபோர் நான் கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கியூட் வீடியோ போடுறேன். Hi, good morning, friends. Good morning. Good morning. Good morning. Good morning. Okay, good morning to all. And இன்னைக்கோட டாபிக் என்ன பார்க்க போறோம்னா views of great thinkers on medium of instruction on Vivekananda. Already வந்து இந்த டாபிக் வந்து மேம் மூணு வரைக்கும் கொடுத்திருக்காங்க. சூர்யா பிரதர் அண்ட் செல்வ ஜெனிஃபர். சோ அவங்க எடுப்பாங்க. அவங்களும் இதே டாபிக் தான் எடுப்பாங்க. சோ வந்து நான் இங்கிலீஷ்ல போறேன். ஓகேயா? கொஞ்சம் தான் இருக்கும். பட் ஆனா வந்து புரியற மாதிரி தான் இருக்கு. சோ நான் இங்கிலீஷ்ல டீச் பண்றேன். It's okay. We all know he is Swami Vivekananda and his early life. He was born on 12th. One minute. Selvamanjala, on the screen la ulla and the notification. On the screen la ulla notification la type panni uttu. Adu konja disturbance sir. Notification. Okay ma'am. Innu and the adhey type panni uttrunga. Google Meet notification. Oh, okay ma'am. Okay, thank you. Okay, first we see with the early life. He was born on January 12, 1863 in Calcutta, and his real name is birth name is Narendranath Datta. His father name is Vishwamantana Datta, and he was a successful and distinguished lawyer, and his mother Bhuvaneshwari Devi, and his education in a bachelor arts degree in 1884 from Scottish Church College in Calcutta. He found his guru in Sri Ramakrishna Paramahamsa at the age of 18, and in 11th September 1893 he addresses a parliament of religion in Chicago in USA. And his educational philosophy, he has written a several educational philosophy, and I listed only two here. Education is a manifestation. He says that education is a manifestation of divine perfection is already in man. He says that divine perfection is already in man. And in another quote, a knowledge is within the individual. He says that every individual has an unique knowledge. It awakes when he it occurs only when he or she is awakened. And the next slide, you can see about the methods of teaching. He says the methods of teaching should be in lecture method, discussion, and it no lecture, discussion, and self experience. And in the next point, we can see developing the mind. The method of teaching should develop the mind of his or her student, concentration and meditation and yoga. And in next point, individual guidance by teacher. A teacher should give a guidance to a individual student. And aims of education. What are the? I have listed some aims of education. Education for self development and education for character formation. Education should build self reliance and confidence. And education is a service to mankind, and it promote universal brotherhood. And next, views on medium of instruction. He says that the medium of instruction should be in mother tongue, and common language to kept in our country. Common language should be kept in the country to be united, and it is a so Sanskrit is a source of all language and is for a inheritual language. The next slide, we can see our role of teacher. Teacher should motivate and demonstrate pursuit individual to discover the, their own potential and interpret to understand the minds, body, and spirit of a student. And a teacher should give a love, affection, and empathy to his or her student, and dedication, commitment, understanding of the scriptures, and value-based life. The next, we can see about some personalities that they described about Swami Vivekananda. First, we can see about Mahatma Gandhi. He says that Vivekananda doesn't need any introduction about himself, and they make their own
irresistible appeal. He says that Mahatma Gandhi, he doesn't want Swami Vivekananda, that he doesn't want any introduction. We will know about him. And Arun Tagore means Rabindranath Tagore. If you want to know India, he says that if you want to know about India, study Vivekananda. In him, everything is positive, nothing is negative. And Sri Aurobindo, he says that Vivekananda still live in the soul of Mother India. He is still living in the soul of Mother India and in the soul of his children. His children means we are the children of Swami Vivekananda. And Bal Gangadhar Tilak, he says that he is a person of stature of Sankaracharya. And Jawaharlal Nehru, he defines him as a Vivekananda was a free figure of a man. He is a fine figure of a man and imposing full of poise and dignity, sure of himself and his mission. And Subhash Chandra Bose, he defines him as a Vivekananda was so great, so profound, so complex. If he had been alive, I would have been at his feet. And the next. Okay, ma'am, that's all, ma'am. Over, ma'am. ஓகே, வெரி குட் செல்வ மஞ்சளா. ஷார்ட்டாக சொன்னாலும் கரெக்டாக பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. வெரி குட், ஷார்ட் ப்ரெசன்டேஷன். ஓகே, சூப்பர் செல்வ மஞ்சளா, தேங்க்யூ ஸோ மச். நெக்ஸ்ட் ஞானகிருபா. எஸ் மேம். ஆ எஸ் சார். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். குட் மார்னிங் மேம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா வந்து பாலிசி ஃப்ரேம் ஒர்க் ஆன் எஜுகேஷன் ஆன் போஸ்ட் இண்டிபெண்ட் இந்தியா. சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்தியாவுடைய கல்வி குறித்த கொள்கை கட்டமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்ட்ரொடக்ஷன் பார்த்துடலாம். இன்ட்ரொடக்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து தேசிய கல்வி அந்த கட்டமைப்புல வந்து அனைத்து நிலைகள்லயும் வந்து ஒரு மாற்றத்தை வந்து இது ஏற்படுத்தினுச்சு. இந்த கமிஷன், ஒவ்வொரு கமிஷனா நம்ம இதுல நிறைய கமிஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த கமிஷன் எல்லாமே என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து கல்வியில வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ரிப்போர்ட் கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட் மூலியமா வந்து கல்வியில வந்து நிறைய தேசிய கொள்கைகளை வந்து பாலிசி ஃபார் எஜுகேஷனை வந்து நிறைய வந்து டெவலப் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ அது மூலியமா என்ன பண்ணாங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து 1968 வந்து ஒரு முறையான ஒரு கல்வியை வழங்கணும், ஒரு ஃபார்மல் எஜுகேஷனை வழங்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணாங்க. ஸோ அந்த பிளானை வந்து 1986 என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஒரு நல்லா ரிவைஸ் பண்ணி அதை ஒரு நல்லா மாத்தி ஒரு திருத்தி அமைக்கப்பட்ட கல்வியாக வந்து 1986 கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வந்து நியூ பாலிசி வந்து எஜுகேஷன்ல வந்து இது பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து இது டெக்னாலஜி, எத்திக்ஸ், நேஷனல் இன்டிகிரேஷன். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா வந்து கல்வி தொழில்நுட்ப முறைகள்லையும் தேசிய ஒருங்கிணைப்புலையும் வந்து அவங்க நிறைய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தினாங்க. ஸோ எஜுகேஷன் வந்து எப்படி வந்து இந்தியாவில வந்து டெவலப் ஆணுச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ எஜுகேஷன் என்ன எப்படி வந்து இம்ப்ரூவ் ஆனிச்சு அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து கம்பல்சரியா எல்லாருமே வந்து ஃப்ரீயா வந்து எஜுகேஷனை வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப் டு சில்ட்ரன்ஸ் எல்லாரும் அப் டு 14 வரைக்கும் உள்ள சில்ட்ரன்ஸ்க்கு வந்து கண்டிப்பா கம்பல்சரி எஜுகேஷன் கொண்டு வரணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணாங்க. தென் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து கல்வியில வந்து நிறைய சீரமைப்பை ஏற்படுத்தினாங்க. ஸோ நிறைய வந்து இப்போ கோத்தாரி கமிஷன் அவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஒரு நேஷனல் பாலிசி ஆன் எஜுகேஷன் 1968 வந்து ஒரு கமிஷன் அவங்க வந்து கோத்தாரி கமிஷன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸோ அந்த ரெக்கமெண்ட் பண்ணதுனால வந்து நிறைய எஜுகேஷன்ல வந்து புதிய முறைகளை வந்து நியூ பேட்டர்ன்ஸை வந்து இன்ட்ரோ பண்ணாங்க. அப்புறம் வந்து 3 language பாலிசி வந்துச்சு. அதுக்கப்புறம் ரீஜனல் லாங்குவேஜையே வந்து நம்ம ஹையர் ஸ்டடிஸ்ல வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொண்டுட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து அக்ரிகல்ச்சர்ல அதுக்கப்புறம்
அக்ரிகல்ச்சர்ல அதுக்கப்புறம் வந்து இண்டஸ்ட்ரியல் எஜுகேஷன்ல வந்து நிறைய மாற்றத்தை வந்து ஹையர் எஜுகேஷன் வந்து ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து அதுக்கு இம்ப்ரூவ் பண்ற மாதிரி அதுக்கு லீட் பண்ணி கொண்டு போற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையுமே வந்து அவங்க ஹையர் எஜுகேஷனா இருக்கட்டும் ஸோ அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் ஃபீல்ட் போகணுமா அல்லது வந்து இண்டஸ்ட்ரியல் எஜுகேஷன் சம்மந்தமாக படிக்கணுமா அதுக்கு எல்லாமே வந்து அவங்க அந்த ஃபீச்சர்ஸை வந்து அவங்க படிக்கிறப்பயே அவங்க ஸ்கூல் ஸ்டடீஸ்லேயே வந்து அதை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் நல்லா கொண்டுட்டு வந்தாங்க ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் கமிஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம் ஸோ ஃபர்ஸ்ட் கமிஷன்ஸ் என்ன பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் கமிஷன் வந்து கோத்தாரி கமிஷன் ஸோ அந்த கோத்தாரி கமிஷனை வந்து யார் வந்து கொண்டு வந்து கோத்தாரி கமிஷனை எடுத்து பண்ணது யார் அப்படின்னா வந்து கோத்தாரி டிஎஸ் கோத்தாரி அவங்க தான் வந்து கமிஷனை வந்து எடுத்து பண்ணாங்க அவங்க தான் இதை இன்ட்ரோ பண்ணாங்க ஸோ அவங்க அவங்க வந்து யூஜிசி சேர்மனா இருந்தாங்க யூஜிசி அப்படின்னா வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பல்கலை அவங்க வந்து அதுல வந்து ஒரு முக்கியமான போஸ்ட்ல இருந்தவங்க சேர்மனா இருந்தவங்க ஸோ அவங்க தான் வந்து இதை வந்து ஒரு இவங்க வந்து இதுதான் வந்து இவங்க தான் அந்த கோத்தாரி கமிஷன் அப்படிங்கறத வந்து இன்ட்ரோ பண்ணாங்க இந்த கமிஷன் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து பிரைமரி யூனிவர்சிட்டியில உள்ள பிரைமரி லெவல்ல உள்ளதை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணாங்க ஸோ அவங்க வந்து 10+2+3 பேட்டர்ன் ஸோ அதை வந்து இன்ட்ரோ பண்ணாங்க அப்படின்னா என்ன பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்கூல் ஸ்டடிஸ் 10 இயர்ஸ் வந்து அவங்க ஸ்கூல் ஸ்டடிஸ் படிக்கணும் 2 இயர்ஸ் வந்து அவங்க ஜூனியர் காலேஜ் அவங்களோட ஹையர் செகண்டரி ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க படிக்கணும் அதுக்கப்புறம் அவங்க பேச்சுலர் டிகிரிக்கு வந்து 3 இயர்ஸ் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டர்னை வந்து ஃபார்ம் பண்ணாங்க ஸோ இதை 2 ஆஃப் கரிக்குலர் செகண்டரி அண்ட் ஹையர் செகண்டரி எஜுகேஷன் அப்படிங்கிறது 2 ஆஃப் பிரிச்சு 1964ல வந்து அவங்க வந்து இதை இது பண்ணாங்க ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த இவங்க வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னா 3 லாங்குவேஜ் ஃபார்முலா வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க ஹிந்தி இங்கிலீஷ் மதர் டங் ஸோ ஹிந்தி வந்து இப்போ இந்தியாவில் இருக்கோம் அப்படின்னா வந்து ஹிந்தி வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுற மோஸ்ட்லி நார்த் இந்தியன் பீப்புள்ஸால வந்து யூஸ் பண்ணுற லாங்குவேஜ் வந்து ஹிந்தி ஸோ ஹிந்தி இங்கிலீஷ் வந்து இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் ஸோ மதர் டங் வந்து அவங்கவுங்க இருக்கிற ரீஜனல் லாங்குவேஜ் ஸோ இது மூணுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொன்னாங்க ஸோ எஜுகேஷனல் ஸ்ட்ரக்சர் எப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து ஹிந்தி வந்து அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்கணும் 3 லாங்குவேஜ் ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணணும் அப்புறம் வந்து ஸ்கூல் கரிக்குலம் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட நீட்ஸ்க்கு வந்து பேஸ் பண்ணியிருக்கோம் அவங்களுக்கு என்ன டவுட் அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு அதை பேஸ் பண்ணி வந்து அவங்களுடைய கரிக்குலம் வந்து இருக்கணும் அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு இப்போ கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் அப்படின்னா வந்து நிறைய நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூலுக்கு வந்து அலோவ் பண்ண யோசிப்பாங்க ஸோ அப்போ கேர்ள்ஸ்க்குலாம் ஒரு செப்பரேட் ஸ்கூல்ஸ் இருந்தது அப்படின்னா வந்து அவங்க வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு ஸோ அவங்க கேர்ள்ஸுக்குன்னு வந்து ஒரு செப்பரேட் ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அந்த எஜுகேஷன் ஸ்ட்ரக்சர்ல வந்து கொண்டுட்டு வந்தாங்க அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஹையர் செகண்டரி படிக்கிறப்ப ஸோ அவங்களுடைய அவங்களுக்கு இது நாலேஜ் மட்டும் ஸ்டடி நாலேஜ் மட்டும் போகாது ஸோ அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நாலேஜ் இருக்கணும் ஸோ அதனால அவங்க வந்து அவங்க தொழில் ரிலேட்டடா ஏதாவது படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த வொகேஷனலைசேஷன் அந்த கோர்ஸையும் அவங்க வந்து ஆஃபர் பண்ண ஆரம்பிச்சாங்க அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் பேட்டர்ன் ஸோ அந்த அதை கொண்டுட்டு வந்தாங்க ஸோ எல்லாருமே ஒருத்தர் வந்து இது ரொம்ப லோ கிளாஸ்ல இருக்காங்க ஸோ அவங்களால வந்து அவ்வளவுதான் வந்து ட்ரெஸ் போட முடியும் ஹை கிளாஸ்ல உள்ளவங்க சூப்பரா வந்து ட்ரெஸ் போடுவாங்க ஸோ அப்போ வந்து அவங்களுக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஏற்படலாம் அதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஈக்குவல் அப்படி அந்த ஈக்குவலை குறிக்கிறதுக்காக யூனிஃபார்ம் சிஸ்டம்ஸ் வந்து கொண்டுட்டு வரலாம்னு சொல்லிட்டு அதை வந்து இது பண்ணாங்க அப்புறம் வந்து 3 1 2 3 இயர்ஸ் சைல்டுக்கு வந்து ப்ரீ ஸ்கூல் எஜுகேஷனை வந்து ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஜுகேஷனல் ஸ்ட்ரக்சர்ல கொண்டுட்டு வந்தாங்க ஸோ என்னெல்லாம் வந்து அவங்க எஜுகேஷன்ல வந்து அந்த ஏரியாஸ்ல வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன் எல்லாருக்குமே கண்டிப்பா கம்பல்சரி எஜுகேஷன் கொடுக்கணும் Article 46 படி எல்லா சில்ட்ரன்ஸ்க்கும் வந்து அப் டு 14 வரைக்கும் உள்ள ஏஜஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து கொண்டுட்டு வந்தாங்க ஸோ அப்படி அவங்களுக்கு கொண்டுட்டு வர்றது மூலியமா வந்து அவங்களுடைய ஸ்கூல் லைஃப்பை வந்து சக்சஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க தென் டெவலப் டெவலப்மெண்ட் ஆஃப் லாங்குவேஜ் ஸோ 3 லாங்குவேஜ் ஃபார்முலாவை கொண்டுட்டு வந்தாங்கன்னு பார்த்தோம் ஸோ இன்னும் லாங்குவேஜ் வந்து எப்படிலாம் டெவலப் பண்ணலாம் அவங்களோட லாங்குவேஜ் அப்படிங்கிறதையும் கொண்டுட்டு வந்தாங்க தென் எஜுகேஷனல் ஸ்ட்ரக்சரை வந்து கொண்டுட்டு வந்தாங்க அதுக்கப்புறம் எஜுகேஷன்ஸ் ஆஃப் மெரிட் மைனாரிட்டிஸ் ஸோ மைனாரிட்டிஸ்க்கும் வந்து எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத கொண்டுட்டு வந்தாங்க அப்புறம் கேம்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணாங்க அப்புறம் வந்து எல்லாருக்குமே அடல்ட்ஸ்க்கும் எஜுகேஷன் கொண்டு வரணும் எஜுகேஷன் எல்லா இடமும் போய் சேரணும் அப்படிங்கிறது கொண்டுட்டு வந்தாங்க ஸோ பார்ட் டைமாக கூட படிக்கலாம் கரஸ்பாண்டன்ஸில் கூட நம்ம வந்து கோர்ஸ் படிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து
அவங்க வந்து கொண்டுட்டு வந்தாங்க, ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி எஜுகேஷன், யூனிவர்சிட்டி லெவலில் நம்ம எஜுகேஷன் நெக்ஸ்ட்டு வந்து படிக்கலாம், செகண்டரி எஜுகேஷன் செகண்டரி முடித்த உடனே நம்ம யூனிவர்சிட்டிலையும் போய் படிக்கலாம் அப்படிங்கிறத ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்து செகண்டரி எக்ஸாமினேஷன், ஸோ எக்ஸாமினேஷனையும் வந்து அவங்க வந்து கொண்டுட்டு வந்தாங்க சிஸ்டமை. அப்புறம் வந்து எல்லாருக்குமே ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், எஜுகேஷனில் வந்து எல்லாருக்குமே ஒன்று தான், எல்லாருமே ஈக்குவலாக படிக்கணும் அப்படிங்கிறது கொண்டுட்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து ஈஸ்வர் பாய் பட்டேல், அவங்களோட கமிஷன் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஸ்ரீ ஈஸ்வர் பாய் பட்டேல் அவங்க வந்து 30 மெம்பர்ஸோட இந்த கமிஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து என்னவா இருந்தாங்கன்னா குஜராத் யூனிவர்சிட்டியில வைஸ் சான்சலராக இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இவங்களுடைய மெயின் ஆப்ஜெக்டிவ் என்னன்னா SUBW, SUBW அப்படின்னா வந்து சோஷியல் யூஸ்ஃபுல் ப்ராடக்டிவ் ஒர்க் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை வந்து இவங்க வந்து இன்ட்ரோ பண்ணாங்க. ஸோ சோஷியல் யூஸ்ஃபுல் ப்ராடக்டிவ் ஒர்க்னா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது வந்து வேஸ்டான பொருள்ல இருந்து யூஸ்ஃபுல்லான பொருளை தயாரிச்சு ஸோ அது மூலியமா மாணவர்கள் வந்து பெனிஃபிட் அடையலாம். ஸோ அவங்களுடைய ஏர்னிங்ஸும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அதை லிங்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாரையுமே புரிஞ்சுக்கிடணும், எல்லாரு இடத்துலயும் அன்பா இருக்கணும் அப்படிங்கறத வந்து அந்த புரிஞ்சுக்கிற விகிதத்துல வந்து எஜுகேஷனை வந்து ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஸோ அவங்களுடைய மேஜர் ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன இருந்துச்சு அப்படின்னா வந்து டெமோக்ராட்டிக் சிட்டிசன்ஷிப், ஸோ டெமோக்ராட்டிக் வந்து கொண்டுட்டு வரணும் அப்படிங்கறத வந்து அதை டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோக்கஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் லீடர்ஷிப் ட்ரைனிங், ஸோ ஸ்டூடெண்ட்ஸை வந்து லீடர் அவங்க குட் அடுத்த நெக்ஸ்ட் லீடரா ஆகிறதுக்கு அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணாங்க. அப்புறம் வந்து வொக்கேஷனல் எஜுகேஷனை வந்து அதை இம்ப்ரூவ் பண்ணாங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தோம் கோத்தாரி கமிஷன்ல வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஸோ அதே இவங்களும் அதே இதை ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து சொன்னாங்க. நெக்ஸ்ட் வந்து சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் இன்சைட் அண்ட் அவுட் சைட் த கிளாஸ் ரூம், ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து ஈக்குவலாக ஸ்கூலுக்குள்ளனாலும் சரி அவுட் சைட் த கிளாஸ் ரூமாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே கம்யூனிட்டி எல்லா லெவலில் உள்ள கம்யூனிட்டி ஒவ்வொரு கம்யூனிட்டி பேஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து ஒன்னா சேர்ந்து ஒரு ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள அதுக்கு என்கரேஜ் பண்ணாங்க. அப்புறம் வந்து கரிக்குலம் எதை பேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா வந்து ஒர்க் சென்டர் கரிக்குலமாக பேஸ் பண்ணி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ப்ரைமரி கிளாஸஸ்ல வந்து ப்ரைமரி கிளாஸஸ் அப்புறம் வந்து செகண்டரி கிளாஸஸ் அப்புறம் வந்து ஹையர் எஜுகேஷன் கிளாஸஸ் எல்லா இடத்துலையும் வந்து SUBW நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த சோஷியல் யூஸ்ஃபுல் ப்ரொடக்டிவ் ஒர்க் அதை வந்து பேஸ் பண்ணி ஒவ்வொரு 6 வந்து அதுக்கு கொடுத்தாங்க. ப்ரைமரி கிளாஸஸ்ல செகண்டரி கிளாஸஸ்ல ஹையர் எஜுகேஷனல் கிளாஸஸ்ல ஒவ்வொருதுலையும் அவங்கவுங்களுக்கு தக்குனாப்புல வந்து அலாட் பண்ணி டைம் அலாட் பண்ணி அதை ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இது வந்து என்ன ஆப்ஜெக்டிவ்ஸ் அப்படின்னு பார்ப்போம். ஸோ என்ன ஆப்ஜெக்டிவ்ஸ்லாம் அதில் இருந்துச்சு அப்படின்னா வந்து சாரி மால்கன் அஷே ஏஷியா கமிட்டியில் உள்ள அவங்களுடைய ஆப்ஜெக்டிவ்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அவங்களுடைய என்ன கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா வந்து வெக்கேஷனல் எஜுகேஷன். ஸோ எல்லாரும் ரெக்கமெண்ட் பண்ண அந்த வெக்கேஷனல் எஜுகேஷனை வந்து இவங்க கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ ரிமூவல் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து அவங்க கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ வேலை வாய்ப்பின்மையே இருக்கக்கூடாது, எல்லாருக்குமே வேலைவாய்ப்பு கிடைக்கணும். ஸோ அப்போ எஜுகேஷன் வந்து அதை கான்சென்ட்ரேட் பண்ணணும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படிங்கிறத அவங்க கொண்டுட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து ரூரல் டெவலப்மெண்ட், ஸோ ரூரல் பகுதியில் உள்ளவங்க எல்லாருமே வந்து டெவலப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது டெவலப்மெண்ட்டுக்கு இது பண்ணாங்க, ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அடல்ட் டெவலப்மெண்ட், ஸோ எல்லா பிள்ளைகளும் வந்து அடல்ட்ஸ் வந்து அது டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதையும் வந்து அவங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு என்ன காரணமாக இருக்கணும் அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஸ்டடிஸ் கொடுத்தா தான் வந்து அது அவங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட் உண்மையான டெவலப்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்டடிஸ் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து அவங்க வந்து மேஜர் அப்ஜெக்டிவ்ஸாக வச்சாங்க. ஸோ அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து லேர்னிங் வந்து எதோட பேஸ் பண்ணி இருக்கணும்னா அந்த SUBW அந்த சோஷியல் யூஸ்ஃபுல் ப்ராடக்டிவ் ஒர்க் அதை பேஸ் பண்ணி தான் வந்து லேர்னிங் இருக்கணும் அப்படிங்கறத வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம்
வொக்கேஷனல் கோர்சஸ் இருக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரூரல் ஏரியாஸ்ல உள்ள அவங்களுடைய ஆக்குபேஷனல் ரிலேட்டடான ஏரியாஸ்ல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அவங்க அந்த இடத்துல படிச்சாலும் ஸோ அவங்களுக்கு வந்து கரெக்டான லேர்னிங் அவங்களுடைய ஸ்டடீஸ்க்கு வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்கணும். ஸோ கிராமப்புற பகுதிகளிலையும் அந்த கல்வி வந்து சென்றடையணும் அப்படிங்கறத வந்து கொண்டுட்டு வந்தாங்க. ஜென்ரல் ஸ்பெக்ட்ரம், ஸோ அந்த இடத்துல எல்லா இடமுமே எல்லா பகுதியில உள்ள இடத்துக்குமே வந்து கல்வி சென்றடையணும், எல்லாரும் ஈக்குவல் அப்படிங்கறத கொண்டுட்டு வரணும் அப்படிங்கறதுனால அந்த அதை வந்து முன்னெடுத்து சென்றாங்க. ஸோ அப்புறம் கரிக்குலம் பேஸ்ட் ஆன் நீட்ஸ் ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ கரிக்குலம் வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கணும் அப்படின்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸோட நீடை வந்து பேஸ் பண்ணி இருக்கணும், அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத பேஸ் பண்ணி இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து வெக்கேஷனல் கோர்சஸ் வந்து அவங்களுடைய ப்ரையாரிட்டிக்கு தக்கனாப்ல வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் கிரெடிட் சிஸ்டம், அதாவது 11th to 12th அப்படிங்கிறப்ப வந்து அவங்களுக்கு கிரெடிட் சிஸ்டம் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறமும் வந்து செமஸ்டர் பேஸ் செமஸ்டர் பேட்டர்னை வந்து 11th to 12th வந்து இன்ட்ரோ பண்ணாங்க. அதை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்து அனைவருக்குமே எல்லாருக்குமே வந்து பள்ளி தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் வந்து ஸ்கூல்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கறத வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நியூ எஜுகேஷன் பாலிசி, ஸோ அதுல என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து எல்லா இப்போ வந்து ஜாப்ஸ் அது வந்து 1986 வந்து இதை இன்ட்ரோ பண்ணாங்க. ஸோ அதோட ஆப்ஜெக்டிவ்ஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து எல்லா இடத்துலயும் உள்ள ஜாப்ஸ் இல்லாம இருக்கிற எல்லா குறைகளையும் வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது இருக்கக்கூடாது, எல்லாருக்குமே வந்து வேலை கிடைக்கணும், அதனால அந்த குறைகளை நீக்கணும் அப்படிங்கிறத வந்து ப்ரையாரிட்டி வச்சு பண்ணாங்க. ஸோ மேக்சிமம் லெவல் ஆஃப் லேர்னிங், ஸோ எல்லா மினிமம் லெவல் ஆஃப் லேர்னிங், ஸோ எல்லாருக்குமே வந்து லேர்ன் பண்ணணும், எல்லாருக்குமே கல்வி சென்றடையணும் அப்படின்னு நினைச்சாங்க. நேஷனல் டெஸ்டிங் சர்வீஸ், ஸோ டெஸ்டிங் சர்வீஸ், ஸோ நேஷனல் லெவல்ல வந்து எல்லாரும் என்ன படிச்சிருக்காங்க என்ன லெவல்ல இருக்காங்க ஸோ அந்த இதை வந்து டெஸ்டிங் பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து ஆப்ஜெக்டிவ்ஸ்ல கொண்டு வந்தாங்க. ஸோ மேஜர் ரெக்கமெண்டேஷன் இவங்க என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா வந்து ஸோ நேஷனல் சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன், ஸோ அவங்க வந்து என்ன பண்ணாங்க என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னா வந்து நேஷனல் சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷனை வந்து ஸ்தாபிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே வந்து ஈக்குவலான எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க, ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து எலிமெண்டரி எஜுகேஷன் வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவாக இருக்கணும் அப்படிங்கிறத கொண்டுட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து அடல்ட் எஜுகேஷனை கொண்டுட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து ஸ்கூல்ஸ்லையும் வந்து நிறைய ஸ்கூல் செட்டிங்ஸை வந்து இது பண்ணாங்க. அப்புறம் வந்து வெக்கேஷனலைசேஷன் ஆஃப் எஜுகேஷன், ஸோ எல்லா இடமும் வந்து அந்த எல்லாருமே வந்து தொழிற்கல்வியும் படிச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்க. அப்புறம் வந்து ரேசிங் த ஸ்டேட்டஸ் ஆஃப் டீச்சர்ஸ், ஸோ டீச்சர்ஸோட ஸ்டேட்டஸையும் வந்து உயர்த்தினாங்க. அப்புறம் வந்து கம்யூனிட்டி அண்ட் வாலண்டரி ஆர்கனைசேஷனும் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அப்புறம் அதோட ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஸ்ட்ரென்தன் த ஈக்வாலிட்டி ஆஃப் ஃப்ரீடம் அண்ட் செல்ஃப் டிஃபென்ஸ், ஸோ இதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னா வந்து ஃப்ரீடமையும் செல்ஃப் டிஃபென்ஸையும் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும், எல்லா இடமும் ஈக்குவாலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஃபீச்சர்ஸாக இருந்துச்சு, மேஜர் ஃபீச்சர்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து யூனிட்டி அண்ட் ஸ்பிரிட் வந்து யூனிட்டி அண்ட் ஸ்பிரிட் நாட் எக்ஸலன்ஸ், ஸோ வந்து என்ன ப்ரொமோட் பண்ணாங்க அப்படின்னா வந்து எல்லா இடமும் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாருமே ஒற்றுமையா செயல்படணும் அப்படிங்கறத வந்து மேஜர் ஃபீச்சர்ஸா வச்சிருந்தாங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து இதை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா வந்து உண்மையில அவங்க தான் நெக்ஸ்ட் ஜெனரேஷன், ஸோ அவங்க வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கறத வந்து கொண்டுட்டு வந்தாங்க. அப்புறம் ஸ்கீம் என்ன மேஜர் ஸ்கீம் அப்படின்னா வந்து எல்லா இடமும் வந்து பொதுவான எலிமெண்டரி எஜுகேஷன் வந்து கிடைக்கணும் அப்படிங்கறத கொண்டுட்டு வந்தாங்க. நேஷனல் டெஸ்டிங் சர்வீஸ், ஸோ நேஷனல் லெவல்ல வந்து டெஸ்ட் வைக்கணும், சர்வீஸ் பண்ணணும், அவங்களுடைய டெஸ்டிங் அவங்க எப்படி இருக்காங்க என்ன லெவல்ல படிச்சிருக்காங்க ஸோ அந்த இடம் வந்து டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டெஸ்டிங் சர்வீஸ் வந்து கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆப்ரேஷனல் ஆஃப் பிளாக் போர்டு சிஸ்டம் இருந்துச்சு. அப்புறம் நவோதய ஸ்கூல்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து அதை வந்து 1986 வந்து ஜவஹரா நர்வோதயா வித்யாலயா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இதை வந்து கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ இது எப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு பேசிக்கான ஒரு ஸ்கூல், அது ஒரு டெஸ்டா இருந்துச்சு. ஸோ அவர் வந்து கொண்டுட்டு வந்தாலும் இது எப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து எல்லாருக்குமே எஜுகேஷன் போகணும், செகண்டரி லெவல்ல எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கறதுனால அந்த கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம் மாதிரி ஈஸியான டெஸ்ட் மாதிரி அதை எடுத்து
வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கல்வியை கொடுக்கறதுக்கு இந்த நர்வோதயா ஸ்கூல் வந்து ஒரு ஃபார்ம் பண்ணாங்க 1986ல. ஸோ இதை கண்டக்ட் பண்றது யார் அப்படின்னா வந்து சிபிஎஸ்சி தான் அதை வந்து கண்டக்ட் பண்றாங்க எக்ஸாம. அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரோக்ராம் ஆஃப் ஆக்ஷன் 1992ல வந்து இதை ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இதோட ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா வந்து இது என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணுச்சு அப்படின்னா வந்து எஜுகேஷனல் இம்ப்ளிமெண்டேஷனை வந்து கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ இதோட அப்ஜெக்டிவ்ஸ் என்ன அப்படின்னா வந்து எல்லாருக்குமே வந்து ஈக்குவலான எஜுகேஷன் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது வந்து மெயினான அப்ஜெக்டிவ்ஸாக இருந்துச்சு. ஸோ பிரைமரி லெவல் எஜுகேஷன் வந்து எஜுகேஷன் டு ஆல், எல்லாருக்குமே எஜுகேஷன் இருக்கணும். இது வந்து 16 to 14 வரைக்கும் எல்லாருக்குமே பிரைமரி எஜுகேஷன் வந்து எல்லாருக்குமே வந்து கம்பல்சரி இருக்கணும். அவங்க வந்து ஸ்டாண்டர்ட் எஜுகேஷனாக இருக்கணும், அவங்க படிக்கிற படிப்பு வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கணும். ஸோ அப்புறம் செகண்டரி லெவல் பார்த்தோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு குவாலிட்டியான எஜுகேஷன் கொடுக்கணும். அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ், அதுக்கப்புறம் வந்து ஸ்கில்ஸ் நாலேஜ், இது எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஹையர் எஜுகேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து அவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கொடுக்கணும். ஸோ சோசியல், எக்கனாமிக், கல்ச்சர், மாரல், இது எல்லாமே வந்து அவங்க சர்வீஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் ஹையர் எஜுகேஷனில் அப்படிங்கிறத கொண்டுட்டு வந்தாங்க. இன் ஜென்ரலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து ரிமூவிங் ரிலீஜியஸ் அண்ட் சோஷியல் டிஸ்பாரிட்டிஸ், அதாவது வந்து ரீஜனலாகவும் அல்லது சோஷியலாகவும் பிரிஞ்சிருக்கிற அந்த எல்லாமே வேற்றுமைகள்லாம் போகணும். ஸோ உமன் எஜுகேஷன் வந்து கிடைக்கணும், எல்லாருக்கும் ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன் கொடுக்கணும். அப்புறம் ஸ்பெஷல் சில்ட்ரன் எல்லாருக்குமே வந்து ஃபெசிலிட்டிஸ், ஸ்பெஷலாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸையும் வந்து ஸ்கூலில் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்தாங்க. ஸோ ஆல் பீப்புள் மஸ்ட் பி எஜுகேட்டட், ஸோ எல்லா பீப்புளும் படிக்கணும் அப்படிங்கிறத வந்து கொண்டுட்டு வந்தாங்க. இதோட ரெக்கமெண்டேஷன் என்ன பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ரீ ப்ரைமரி ஸ்கூல்ஸ் அண்ட் பால்வடி ஸ்கூலை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிளாக் போர்டை வந்து கொண்டுட்டு வந்தாங்க. நர்வோதய ஸ்கூல்ஸை வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க, டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் ஸ்டேட் லெவல்லையும் இருக்கிற மாதிரி கொண்டுட்டு வந்தாங்க. அப்புறம் SUBW அதை வந்து பிரைமரி லெவல்லையும் இருக்கணும் அப்படிங்கிறதையும் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அப்புறம் ஓப்பன் யூனிவர்சிட்டி, அப்புறம் வந்து டிஸ்டன்ஸ் யூனிவர்சிட்டி, இதெல்லாமே கொண்டுட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து ஸ்பெஷல் அட்டென்ஷன் டு ஸ்டூடெண்ட்ஸ் வெல்ஃபேர், ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வெல்ஃபேர்ல வந்து ஒரு ஸ்பெஷலாக கவனம் செலுத்த ஆரம்பித்தாங்க. அப்புறம் வந்து ஒவ்வொருத்தரும் படிக்கணும் அப்படிங்கிறதுனால மில்லியன் லெவல் ஆஃப் லேர்னிங், ஸோ எல்லாருமே படிக்கணும் அப்புறம் அப்படிங்கிறதுனால எம்எல்ஏ அப்படிங்கிற எம்எல்எல் அப்படிங்கிறத வந்து கொண்டுட்டு வந்தாங்க. இம்பார்ட்டன்ஸ் டு த கிராட்டி சிஸ்டம், அதாவது கிரேடிங் சிஸ்டம், ஸோ எல்லாருமே வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு கிரேட் சிஸ்டம் வந்து கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ மார்க் இருந்துச்சு அப்படின்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால கிரேட் சிஸ்டம் அப்படிங்கிறத வந்து ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் 3 language ஃபார்முலாவையும் வந்து அவங்க கொண்டுட்டு வந்தாங்க. அப்புறம் எஜுகேஷனல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஷுட் பி டீசென்ட்ரலைஸ்ட், அதாவது வந்து எல்லா இடமும் வந்து ஸ்கூல்ஸ் வந்து போகணும், எல்லா இடமும் அட்மினிஸ்ட்ரேஷன் பரவணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து கொண்டுட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து சாட்சார் கமிஷன், ஸோ இதை வந்து 2005 வந்து இந்த கமிஷன் வந்தது. ஸோ இது வந்து இந்த கமிஷனை ஃபார்ம் பண்ணது அப்படி யாருன்னா டாக்டர் மன்மோகன் சிங் பீரியட்ல வந்து இதை வந்து ஃபார்ம் பண்ணாங்க. திஸ் கமிட்டி யாரை வந்து இவங்களை தான் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் டெல்லி ஹைகோர்ட் ராஜேந்திர சச்சார் அப்படிங்கிறவங்களை வந்து ஹெட்டாக வச்சு இந்த கமிஷன் வந்து செயல்பட்டுச்சு. ஸோ இது என்ன டெவலப் பண்ணுச்சு அப்படின்னா வந்து மெயின்லி ஃபார் முஸ்லீம், ஸோ அவங்களுக்கும் வந்து டெவலப்மெண்ட் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. அப்புறம் வந்து முஸ்லீம் ஸ்கூல்ஸ் கால் மதராசா, ஸோ ஸ்கூல்ஸும் அவங்களுக்குன்னு ஸ்கூலும் ஃபார்ம் பண்ணி ஸோ அதுக்கும் ஒரு நேம்லாம் கொடுத்து ஃபாலோ ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து அதை ரெகக்னைஸ் பண்ணாங்க. அப்புறம் வந்து இதுல வந்து இவங்களுடைய ஸ்கூல்ஸ் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து குரானையும் ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ் அவங்க அதுல உள்ள ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸையும் வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் நேஷனல் நாலேஜ் கமிஷன், நெக்ஸ்ட் வந்து 2005 நேஷனல் நாலேஜ் கமிஷன் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆனிச்சு. இது இவங்க என்ன பண்ண இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது யார் அப்படின்னா வந்து 13 June வந்து 2005 வந்து PM டாக்டர் மன்மோகன் சிங் அவங்களால தான் வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க.
இதோட மெயின் எய்ம் என்ன அப்படின்னா வந்து இந்தியாவில் எல்லா சொசைட்டிலையும் வந்து நாலேஜ் இருக்கணும், எல்லா பீப்புளும் வந்து கத்துக்கணும் அப்படிங்கறத வந்து கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கறத வந்து மெயின் தீமா வச்சு இவங்க செயல்பட்டாங்க. இது இதுல என்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா வந்து அவங்க வந்து வெக்கேஷனல் எஜுகேஷனை கத்துக்கணும், எஜுகேஷனல் அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரியல் எல்லா ஃபீச்சர்ஸ்லயும் அவங்களுக்கு நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கறத மெயின் தீமா வச்சு செயல்பட்டாங்க. ஸோ இவங்க என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா வந்து பில்ட் எக்ஸலன்ஸ் இன் தி எஜுகேஷனல் சிஸ்டம். ஸோ எஜுகேஷனல் சிஸ்டம்ல வந்து ஒரு நல்ல மாற்றத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில வந்து நல்ல நாலேஜை வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. அப்புறம் வந்து ஹியூமன் ரைட்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஆல் ஆர் நாட், ஸோ ஈக்குவல் ரைட்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொண்டுட்டு வந்தாங்க. அப்புறம் அக்ரிகல்ச்சர் அண்ட் இண்டஸ்ட்ரீஸில் வந்து இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. அப்புறம் வந்து லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் வந்து ஏற்படுத்தினாங்க. அப்புறம் வந்து இங்கிலீஷ் டீச் பண்ணுறப்ப வந்து அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப வந்து அதில் கவனம் செலுத்தினாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் லாங்குவேஜில் இருந்து அவங்க எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஸோ மதர் டங் வழியாக அவங்க வந்து எப்படி அவங்களுடைய லாங்குவேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற சிஸ்டமையும் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. அப்புறம் வந்து 5000 இண்டஸ்ட்ரீஸ் அக்ராஸ் ஓவர் த நெட்ஒர்க். ஸோ 5000 இண்டஸ்ட்ரீஸ் வந்து அந்த நெட்ஒர்க் கீழே செயல்படுற மாதிரி அவங்க கனெக்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்து நிறைய யூனிவர்சிட்டிஸை வந்து அவங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணாங்க. அப்புறம் வந்து சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் இது எல்லாமே வந்து நிறைய வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு நேஷனல் லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு வந்து இவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அப்புறம் நேஷனல் கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க் 2005 வந்து இது வந்துச்சு. ஸோ இதோட இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது யார் அப்படின்னா வந்து CABE சென்ட்ரல் அட்வைசரி போர்ட் ஆஃப் எஜுகேஷன் வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இதோட எய்ம் என்ன அப்படின்னா வந்து வி ஷுட் நாட் பேர்டன் டு த ஸ்டூடெண்ட்ஸ் வித்தவுட் புக்ஸ் டு ஸ்டடி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ வித்தவுட் புக் வந்து அவங்களால எதுவுமே படிக்க முடியாது. ஸோ அந்த பேலன்ஸை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவங்களோட முக்கியமான எய்மாக வந்து அவங்கள்ட்ட இருந்துச்சு. ஸோ என்ன லாங்குவேஜில் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னா வந்து 3 language ஃபார்முலாவை ஃபோக்கஸ் பண்ணாங்க. அப்போ வந்து மதர் டங்க்கு தான் வந்து அவங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷனல் மீடியமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து கரிக்குலம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து மல்டிலிங்குவல் ப்ரொஃபிசியன்சியாக இருந்துச்சு. அப்புறம் ரோல்ஸ் அவங்களுடைய முக்கியமான ஃபோக்கஸ் என்ன இருந்துச்சு அப்படின்னா வந்து ஸ்கில்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி இருந்துச்சு. அப்புறம் வந்து வேற என்னெல்லாம் ஸ்கில்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையுமே அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னா வந்து அதில் வந்து ரீசன்ஸ் இருக்கணும். அப்புறம் வந்து ப்ராப்ளம் சால்விங் கெப்பாசிட்டி வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதுலேருந்து கிடைக்கணும். அப்புறம் சயின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து திங்கிங் ப்ராசஸ் இருக்கணும், க்யூரியாசிட்டி இருக்கணும். ஸோ அவங்க வந்து இதுலேருந்து நிறைய க்ரியேட்டிவாக என்னென்ன பண்ணலாம் ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க கற்றுக்கணும். இப்போ சோஷியல் சயின்ஸ் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய திங்கிங் ப்ராசஸ், டிசிஷன் மேக்கிங் அண்ட் கிரிட்டிக்கல் ரிஃப்ளெக்ஷன். ஸோ அவங்களுடைய ரிஃப்ளெக்ஷனுக்கு வந்து அது கொண்டுட்டு வரணும், அவங்களோட திங்கிங் ப்ராசஸ் வந்து கூடணும், அவங்க நல்ல டிசிஷன். சோஷியலில் இப்படி ஒரு சிச்சுவேஷன் சந்தித்தோம் அப்படின்னா வந்து நம்ம எப்படி அந்த டிசிஷன் மேக் பண்ணணும், எப்படி நம்ம வந்து கிரிட்டிக்கல் ரிஃப்ளெக்ஷன் வந்து நம்ம சோஷியல் லைஃப்பில் நம்ம கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து பேஸ் பண்ணி அவங்களுடைய ஸ்டடிஸ் இருக்கணும் அப்படிங்கிறத மெயின் தீமாக வச்சுருந்தாங்க. அதர் ஏரியாஸ் என்னெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னா வந்து ஆர்ட் அண்ட் கிராஃப்ட். அந்த ஆர்ட் வந்து இட் கவர்ஸ் மியூசிக் டான்ஸ் விஷுவல் ஆர்ட்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்க. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து ஹெல்த் அண்ட் ஃபிசிக்கல் எஜுகேஷன். அது வந்து அவங்களுடைய ஹெல்த் நியூட்ரிஷன் அண்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் வந்து ரொம்ப அவங்கள வந்து அது கேராக இருந்தால் தான் அவங்களால வந்து நல்லா ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ அந்த இதில் வந்து அவங்க இது பண்ணாங்க. அப்புறம் ஒர்க் அண்ட் எஜுகேஷன் சோஷியல் நீட்ஸ் டு கிரியேட் சோஷியல் ரீஃபார்மர். ஸோ சோஷியலில் சொசைட்டியில் வந்து நிறைய நம்ம வந்து ரீஃபார்ம் பண்ணணும். ஸோ சொசைட்டியில் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் எஜுகேஷ்னல் ரீஃபார்ம்ஸ், அவங்க எஜுகேஷ்னல் என்னென்ன ரீஃபார்ம்ஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னா வந்து கண்டென்ட் வந்து எப்போதுமே வந்து ப்ராப்ளம் பேஸ் பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை இது பண்ணாங்க. அப்புறம் எக்ஸாமினேஷன் வந்து எப்போதுமே ஷார்ட் டியூரேஷனில் இருக்கணும், ரொம்ப லாங்காக வந்து அவங்களை எழுத வைக்க முடியாது. ஸோ ஷார்ட் டியூரேஷனில் அவங்க நல்லா வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு வந்தாங்க.
அப்புறம் 8th ஸ்டாண்டர்ட்லயே உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் இருக்க கூடாது, அப்புறம் வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து 10th ஸ்டாண்டர்ட்ல வேணா ஆப்ஷனலா இருந்துக்கலாம் அப்படிங்கறதையும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இப்ப சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னா வந்து டாபிக்ஸ் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்த என்ன படிக்காங்களோ என்ன ஸ்டாண்டர்ட் படிக்காங்களோ ஸோ அதுக்கு ரிலேட்டடா அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு போயிருந்தா அப்படின்னா வந்து அந்த அவங்களுடைய டாபிக் அவங்களுடைய சிலபஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. அப்புறம் வந்து அவங்க வந்து அதை படிக்க இன்டர் டிசிப்ளினரி அமாங் த சப்ஜெக்ட், ஸோ சப்ஜெக்ட் படிக்கிறச்சுல அப்படிங்கிறப்ப வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல புரிதல் வந்து அவங்களுக்கு சப்ஜெக்ட்ல இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இது பண்ணாங்க. அப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட நீடையும் அவங்க வந்து அந்த கண்டென்ட் வந்து பேஸ் பண்ணி அது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப புரிஞ்சுக்கிற மாதிரியும் அவங்களுடைய எபிலிட்டிஸை வந்து ஸ்கில்ஸை வந்து வளர்த்துக்கணும், ஸோ அவங்களுடைய புரிஞ்சுக்கிற தகுந்தாப்புல அந்த ஸ்டடிஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஃபோக்கஸ் பண்ணாங்க. அப்புறம் வந்து அவங்க படிக்கிற அந்த சப்ஜெக்ட் வந்து அவங்களுடைய சிலபஸ் வந்து ஸ்கூல் அண்ட் காலேஜை வந்து பேஸ் பண்ணி இருக்கணும், ஸோ அவங்க படிக்கிற ஸ்கூல்ல என்ன சப்ஜெக்ட் படிக்கணும் ஸோ அதை காலேஜ்ல பாக்குறப்ப ஓகே நம்ம இந்த சப்ஜெக்ட் சூஸ் பண்ணலாம், ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு அதை லிங்க் பண்ற மாதிரி இருக்கணும். அப்புறம் வந்து அவங்களுடைய கிளாஸஸ்ல வந்து அவங்களுடைய பொட்டன்ஷியல் மீடியா அண்ட் நியூ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய மீடியாஸ் யூஸ் பண்ணி இன்ஃபர்மேஷன் நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து அவங்க இன்ட்ரோ பண்ணாங்க. ஸோ லாஸ்ட் வந்து இப்போ கன்க்ளூஷன் பார்ட், ஸோ இந்த இவ்வளோ நம்ம பார்த்த இந்த கமிஷன் எல்லாமே நிறைய கமிஷன்ஸ் பார்த்தோம், ஸோ நிறைய வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க, நிறைய வந்து எஜுகேஷனல் ஸ்ட்ரக்சர்ல மாற்றம் ஏற்படுத்தினாங்க. ஸோ இந்த நேஷனல் ஸ்டேஜஸ் எல்லாமே எல்லா பேட்டர்ன்ஸுமே வந்து எஜுகேஷன் ஆல் ஸ்டேஜஸ் ஆஃப் எஜுகேஷன், ஸோ இது எல்லாமே வந்து எஜுகேஷன்ல வந்து மாற்றத்தை வந்து கொண்டு வரதுக்கு அதுல ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை கொண்டு வரதுக்கு காரணமா இருந்துச்சு. ஸோ the new policy emphasizes education and technology ethics and national integration, so idellame orunginichu da vandu education policy new policy vandu kondittu vandanga, so adunala da vandu students ala vandu nalla reach pandra maadi avangala avangala reach pandra maari vandu studies ah kodukka mudidhu. Thank you friends, thank you ma'am. Okay, very good Yanagirupa, indha presentation neenga potta? Yes ma'am. பிரசன்டேஷன் வந்து சூப்பர், ரொம்ப எக்ஸலண்டா இருந்துச்சு. உங்க பிரசன்டேஷன் வந்து என்ன சொல்ல, நல்லா எஃபர்ட் எடுத்து நல்லா பண்ணிருக்கீங்க. ஒவ்வொரு ஸ்லைடுமே நல்லா இருந்துச்சு. ஒரு ரெண்டே ரெண்டு சஜஷன் மட்டும், என்ன அப்படின்னா இந்த பவர் பாயிண்ட்ல போடுற அந்த கண்டென்ட் பாயிண்ட் வந்து கொஞ்சம் பெருசா இருந்தா நல்லா இருக்கும். கொஞ்சம் ஒரு முதல்ல ஒரு கொஞ்சம் ஸ்லைடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ ஃபாண்ட் ஸ்லோ கொஞ்சம் ரொம்ப குட்டியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலா இருந்துச்சு பரவாயில்ல, ஆனா ஃபாண்ட் சைஸ் கொஞ்சம் பெருசா இருந்தா தான் நம்ம இப்ப ஆன்லைன்ல வேற ப்ரெசென்ட் பண்றோம் அப்படிங்கும்போது விசிபிளா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட இது. ஃபாண்ட் சைஸ மட்டும் கொஞ்சம் நல்லா படுங்க. உங்க ப்ரெசன்டேஷன் அந்த டிரான்ஸ்லக்ஷன் எல்லாமே எக்ஸலன்ஸ் சூப்பர், நீங்க நல்லா ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. யூனிட் 6 ஃபுல்லுமே கவர் பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி க்வெஸ்சன் கேட்டாங்கன்னா அந்த இவங்க இப்ப எல்லா கமிஷன் அண்ட் கமிட்டிஸோட மேஜர் ரெக்கமெண்டேஷன்ஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எழுதுனா போதும். பாலிசி ஃப்ரேம்வொர்க்ஸ் ஆன் போஸ்ட் இண்டிபெண்டன்ட் பீரியட் அப்படின்னு வந்தாலே என்னென்ன கமிஷன் அண்ட் கமிட்டிஸ் ஆர் அவைலபிள் அதுல மேஜர் ரெக்கமெண்டேஷன்ஸ் மட்டும் நீங்க ஒன் பேஜ் ஒரு ஹாஃப் பேஜ் கவர் பண்ணி நீங்க கொடுத்தாலே போதும். அதை இந்த 16 ஃபுல்லுமே ஞானத்திற்கு சூப்பரா கவர் பண்ணிருக்காங்க. இன்னும் ஒரு ஸ்லைட்ல ஒரு சின்ன மிஸ்டேக்ஸ் பார்த்தேன். வைஸ் சான்சலர், சரியா, வைஸ் சான்சலர் அப்படின்னு போட்டிருந்தீங்க. வைஸ் சான்சலர்னா துணைவேந்தர், அதுல ஒரு சின்ன மிஸ்டேக். மற்றபடி எவ்ரி திங் சூப்பர் ஞான கிருபா, எக்ஸலன்ட் பிரசன்டேஷன், தேங்க்யூ சோ மச். சரி, ஓகே, அடுத்த கிளாஸ்ல வந்து அதர் பர்சன்ஸ் செமினார் எடுக்கிறதுக்கு தயாரா இருங்க. நாளைக்கு வந்து அசைன்மெண்ட் சப்மிஷனுக்கான லாஸ்ட் டேட், நீங்க வந்து எட்மோட் அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணிருங்க. இன்னைக்கு நாளைக்கு உள்ள சப்மிட் பண்ணிருங்க. இன்னைக்கு ஈவினிங் நான் வீட்டுல போய் யார் யார் வந்து அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க, யார் சப்மிட் பண்ணலைங்கிற லிஸ்ட்டை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன்.